வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு சிம்பாஸ் vlog. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சின்ன அன்பாக்சிங் வீடியோ தான். ஐகானில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரு ஸ்டீரியோ ஹெட்ஃபோன்ஸ் தான். அதுவும் நான் வந்துட்டு சோனியில் வாங்கியிருந்தேன். ஒரு சூப்பர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஹெட்ஃபோன்ஸ் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதை நம்ம வந்துட்டு அன்பாக்ஸ் பண்ணிட்டு இது எவ்வளோ நல்லா யூஸாக இருக்குது, ரொம்ப எவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். அண்ட் இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். வெல்கம் பேக். பார்க்குறதுக்கே ரொம்ப அப்படியே ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருக்குது. சோனி பிராண்ட் எல்லாமே அப்படி தான். ஆடியோ ஆகட்டும், வீடியோ ஆகட்டும், சோனி பிராண்ட் அந்த நம்ம பே பண்ணுற ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு எல்லா ப்ராடக்ட்லேயுமே கிடைக்கும். ஸோ கண்ண முடியும் நம்ம சோனியில் என்ன ப்ராடக்ட் வேணால் வாங்கலாம். ஸோ நான் இதை செலக்ட் பண்ண காரணம் இது வந்து ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, அரௌண்ட் 2000 தான் வருது. ஸோ இதில் நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ நான் அதனால தான் இது வாங்கினேன். பார்ப்போம். அப்படியே முன்னாடி கெத்தாக போட்டுருவாங்க எக்ஸ்ட்ரா பாக்ஸ் அப்படின்ட்டு. சோனியில் எப்பவுமே பேக்கிங் கூடி வேற லெவலில் நீட்டாக இருக்கும் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. ஓகே, ஒரு சூப்பர் பிளாக் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு வேறு கலர்ஸும் இருக்குது. அண்டு இது பார்த்தீங்கன்னா சோனி பிராண்ட் வந்து 1946 ஆரம்பிச்சிருக்காங்க. ஜாப்பனீஸ் பிராண்ட். இது ஒரு எம்என்சி, எல்லாம் நிறைய கண்ட்ரீஸில் இருக்குது. சூப்பர் செம்மையாக இருக்குது. ஆக்சுவலி எப்பயுமே வந்துட்டு ஒரு ரிச் லுக் வந்துடும் எந்த ப்ராடக்டில் பிளாக் எடுத்தாலும். ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. இது நம்ம பார்ப்போம். இது ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த பாக்ஸில் பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ இந்த பக்கம் இதோட மேனுவல்ஸ் கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக பேப்பர்ஸ் ஸோ சிம்பிள், அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்கு. ஓகே, நம்ம இப்போ ப்ராடக்ட் வருவோம். இந்த ஹெட்ஃபோன்ஸ் நான் யாருக்கு ஆர்டர் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வந்து என் பொண்ணுக்காக தான் ஆர்டர் பண்ணேன். ஆல்ரெடி வந்து அவளுக்கு ஒரு 2-3 ஹெட்ஃபோன்ஸ் வாங்கி கொடுத்தாச்சு கம்மியான விலையில. ஸோ அது ரொம்ப நாள் வரல. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான ஹெட்ஃபோன்ஸ் வாங்கணும்னு நினச்சேன். ஸோ இந்த காஸ்ட்டுக்கு நம்ம ப்ளூடூத்லாம் போனோம்னா வந்துட்டு அந்த அளவுக்கு குவாலிட்டி வராது. ஸோ அதனால தான் நான் ஒயர்டு ஆர்டர் பண்ணேன். ஸோ அவளுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கினா அந்த காதுக்கெலாம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கினேன். ஸோ இது பார்க்கறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ ஒயர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்குது. இது ரொம்ப ப்ளஸ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பக்கமாக வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ ஹெட்ஃபோன்ஸோட ஒயர் வந்து கம்மியான லென்த்தில் இருந்தால் பக்கத்துலேயே வச்சு வந்து டேப் ஆகட்டும், சிஸ்டம் ஆகட்டும் பார்ப்பாங்க. இதை நல்லா தள்ளி வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். அண்ட் இன்னொரு விஷயம், எனக்கு இந்த ஹெட்ஃபோன்ஸ் எடுத்தோடனே ரொம்ப பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இயர் கப் தான். ஸோ ஸ்பான்ச்சியாக இருக்குது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா நல்ல குஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு குவாலிட்டி குஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம சோனி பிராண்டில் எல்லாமே அப்படி தான் வரும். ஸோ இது அவளுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிளாஸஸ் வந்து அவள் வந்து ஒரு டெய்லி அட்டன் பண்ணணும். ஸோ அவளுக்கு காது வந்து வலிக்குதுன்னு சொல்லிருந்தா. ஸோ இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன். இது அவளுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்ட்டு. இன்னும் வேறு என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா எஸ், இது வந்து எல்லா ஹெட்ஃபோன்ஸ்லையும் இருக்கிற மாதிரி தான். இது வந்துட்டு நம்ம வந்து அட்ஜஸ்டபுளாக இருக்குது. ஸோ இது வந்து பெருசு சின்னது பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்தது இன்னொரு இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம கால்ஸ் கூட அட்டன் பண்ணலாம். ஏன்னா இதில் மைக் இருக்குது. அண்ட் இதில் கால்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு இங்கேயே வந்து அவங்க பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குது இது. ஸோ நம்ம இதை ஃபோனில் கனெக்ட் பண்ணிட்டு நம்ம கால்ஸ் அட்டன் பண்ணிக்கலாம். அண்ட் இதை நான் வேர் பண்ணி பார்க்குறேன். இது எனக்கு பக்கத்தில் இது கொஞ்சம் பெருசு பண்ணணும். இது வேர் பண்ணும்போது ஸோ ஸ்வீட், கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நான் வந்துட்டு ஃபோனில் கனெக்ட் பண்ணிட்டு நான் வந்து ஒரு சாங் ப்ளே பண்ணி பார்க்குறேன். சூப்பராக இருக்குது பாட்டு. எக்ஸ்ட்ரா பாஸ் வேற மாதிரி இருக்கு. ஆனால் இதில் நான் பாட்டு கேட்க முடியாது. ஏன்னா மடங்கு இதை வாங்கிட்டு போயிடுவா. ஸோ சிம்பிள். ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து என்னோட பொண்ணோட ஆன்லைன் கிளாஸ்க்காக இது வந்து ஆர்டர் பண்ணேன். வேற லெவல் குவாலிட்டி, சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதுதான் அவங்களுக்கு தேவை. ஸோ
ஸோ யாராவது நீங்கள் வந்துட்டு ஹெட்ஃபோன்ஸ் வாங்கணும் ஸ்டீரியோட அப்படின்னா நீங்கள் சோனி பிராண்டில் வாங்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா MDR XB4 5080 அரௌண்ட் 2000. சூப்பர். இப்போ இந்த வீடியோலேயே வந்துட்டு இன்னொரு அன்பாக்சிங் நான் வந்து காட்டுறேன். இது வந்து செப்பரேட் வீடியோவாக போடலாம், ஏன்னா இது ஒரு சிம்பிளான ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ அதனால தான் இதோட கண்டினியூஷன் வந்துட்டு. ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை ஃபர்ஸ்ட் டைமாக தான் நான் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டே வாங்குறேன். இந்த ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணேன், அமேசானில். இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா கூட நீங்கள் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. இது வந்து ஒரு டெபிட் கார்ட் சைஸில் தான் இருக்குது. மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லெதர் பவுச்சு, அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பில் ஸ்டீலில் ஒரு டெபிட் கார்டவே வந்து ஒரு ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வெயிட் இல்லை, பட் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இது வந்து கெட்டியாக வளைக்கக்கூடிய உள்ள இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து ஜென்ஸ் ஆகட்டும் லேடிஸ் ஆகட்டும் இதை வந்து பர்ஸ்லேயே வச்சுக்கலாம். இதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா நிறைய பர்பஸ்க்காக நம்ம இதை வச்சுக்கலாம். என்னென்னங்கிறது நான் உங்களுக்கு டக்குன்னு சொல்லிடுறேன். ஸோ இது ஆனால் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சது என்னென்னா, இது வந்து சும்மா வச்சுட்டா கிழிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க வந்து லெதர் பவுச்சோடய கொடுத்துருக்காங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 to 11 யூசேஜ் கொடுத்துருக்காங்க, இந்த கார்டில் கொடுத்துருக்காங்க. இது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். இதில் ஃபர்ஸ்ட் வந்து ஓப்பனர், பாட்டில் ஓப்பனர், அப்புறம் வந்து ஒரு நைஃப் எட்ஜ் இருக்குது, அதாவது நைஃப் எட்ஜ் கிழிச்சிக்கலாம் நம்ம கட் பண்ணுறதுன்னா அந்த மாதிரி. ஸ்க்ரூ டிரைவர், ரூலர், கேப் ஓப்பனர், 4 பொசிஷன் ரெஞ்ச் இருக்குது, அதாவது நட்டு போல்ட்டெல்லாம் நம்ம கழட்டுவோம்ல அது கொடுத்துருக்காங்க. பட்டர்ஃப்ளை ரெஞ்சுன்னு ஒன்று இருக்குது. சா பிளேட் இருக்குது. ஸோ நம்ம இருக்குல்ல ரொம்ப அது கட் பண்ணுறது வந்து சின்னதாக கொடுத்துருக்காங்க இங்கே ஒன்று. அண்ட் இன்னொன்று வந்து டைரக்ஷன் ஆங்கிலரி இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன பார்க்கணும் எனக்கே தெரில. 2 பொசிஷன் ரெஞ்ச் இருக்குது. அப்புறம் வந்து கீ ரிங் ஹோல்டர் அது இருக்குது. மொத்தமாக 11 பர்பஸ் இதுக்காக கொடுத்துருக்காங்க. கீ செயின் கூடி போட்டுக்கலாம், நம்ம வண்டியோட கீ செயினில் கூட இதை மாட்டிக்கலாம். பட் எங்கே வச்சாலுமே அவங்க இங்கே கொடுத்துருக்க லெதர் பவுச்சில் போட்டு தான் ஆகும், ஏன்னா இந்த எட்ஜஸ் எல்லாம் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு டெபிட் கார்டை விட சின்ன சைஸில் தான் இது இருக்குது. பட் வேற லெவல் மல்டிபிள் யூஸ். இவ்வளோ நேரம் வந்து இதை வச்சு நம்ம வந்து ஹார்ட்வேர் டூல்ஸ் மாதிரி இதான் நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம இதை வந்து சாப்பாட்டுக்கும் பயன்படுத்தலாம். ஸோ நம்ம எங்காவது இருக்கோம், இந்த மாதிரி ஒரு ஆப்பிள் வாங்கணும் அப்படின்னா இங்கே பாருங்க இதுலேயே கத்தி இருக்குது. ஈஸியாக அழகாக நம்ம ஒரு கட்டிங்கை போட்டு ஆப்பிளை இப்படி எடுத்து அப்படியே சாப்பிடலாம். இதை நம்ம பர்ஸ்குள்ளே வச்சுக்கலாம். ஸோ அதனால இந்த ப்ராடக்டை நான் வாங்கினேன். இது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அண்ட் இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான வீடியோஸை நான் ஃபியூச்சரில் அப்லோட் பண்ணுவேன். கீப் சப்போர்ட்டிங். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் பாய்.